தடிமனையான காடில் மிகோ என்ற புத்திசாலி குரங்கு ஒரு ஓலை மரத்தின் உள்ளே மறைந்திருந்த ஓர் மாயமான பழமையான வரைபடத்தைக் கண்டெடுக்கிறான். மரங்கள் கொடிகள் சூழ்ந்த காட்சியில் சூரிய ஒளி இலைகள் வழியே ஊடுருவுகிறது. சாரா கிளி அருகில் பறக்க போலோ ஒரு புதருக்குப் பின்னால் ஆர்வமாக பார்க்கிறான். ஒரு ஒளிமிகுந்த காடு நிலத்தில் மிகோ ஒரு பழைய வரைபட்டைக் காட்டி திட்டத்தை கூறுகிறான். சாரா கிளி வானத்தில் பறந்து பறக்க போலோ மகிழ்ச்சியாக தலையாட்டுகிறான். பின்னணியில் காட்டு விலங்குகள் ஆர்வமுடன் பார்க்கின்றன. ஒரு ஆற்றைக் கடக்கும்போது மிகோ மரக்குச்சில் செங்குத்தாக நடக்கிறான். சாரா மேலே பறக்கிறாள். போலோ மெதுவாகக் காலடிக்கிறான். ஆற்றில் மீன்கள் பாய வானத்தில் கிளிகள் பறக்கின்றன. ஒரு புலி கொடிகளுக்குப் பின்னால் இருந்து திடீரென குதிக்கிறது. மிகோ கொடியிலிருந்து உருந்து தப்புகிறான். சாரா புலியின் கவனத்தை விலக்க பறக்கிறாள். போலோ ஓடிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறான். காடு இருண்டு அதிரடியான காட்சி. ஒரு பழமையான குகையின் உள்ளே ஒளிரும் பூஞ்சைகள் மற்றும் விளக்குகளால் ஒளிரும் சூழலில் மிகோ சுவரில் இருந்த சில எழுத்துக்களை ஆய்வு செய்கிறான். சாரா ஒரு கல்லின் மேல் அமர்ந்திருக்கிறாள். போலோ தன் உதவியால் ஒரு பொத்தானை அழுத்துகிறான். ஒரு மலைச்சிகரத்தின் மேல் சூரிய உதயத்தின் நேரத்தில் ஒரு பொன்னிற மேடையில் ஒரு ஒளிரும் கிறிஸ்டல் வாழை இருக்கும். மிகோ மையமாக நடந்து செல்ல சாரா மற்றும் போலோ பிரமிப்புடன் பார்க்கின்றனர். பின்னணியில் மேகம் மற்றும் பொற்கதர்கள். மிகோ தன் ஆசையை சொல்கிறான். எல்லா விலங்குகளுக்கும் உணவு போதுமானதாக இருக்கட்டும். அமைதி நிலவட்டும். டோட் வாழை ஒளிரத் தொடங்குகிறது. காடெல்லாம் மலர்களால் நிரம்புகிறது. ஆறுகள் தெளிவாக ஓடுகின்றன. விலங்குகள் சந்தோஷமாக இருக்கின்றன. காட்டில் எல்லா விலங்குகளும் மிகோ சாரா போலோவை வரவேற்கின்றனர். மரங்களில் விளக்குகள் தொங்க இசை மகிழ்ச்சி நிறைந்த சூழல். ஒரு முதிய குரங்கு இந்த பயணத்தை சிறுவர்களுக்கு சொல்கிறான். நாயகர்கள் அருகில் புன்னகையுடன் அமர்ந்திருக்கின்றனர்.